செய்திகள் தொடர்கின்றன. செயற்கை நிதிச் சுமையை தமிழ்நாட்டுக்கு மத்திய பாஜக அரசு ஏற்படுத்துகிறது என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி குழுமத்தின் சார்பில் தமிழ்நாட்டின் பல்வேறு அரசியல் பிரபலங்கள் பங்கேற்றுள்ள பவுன் ஹால் நிகழ்ச்சி சென்னை கிண்டியில் நடைபெற்று வருகிறது. நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், தமிழ்நாட்டில் பலமுனை போட்டி இருக்கலாம், ஆனால் இது பலம் பொருந்திய போட்டியாக இல்லை என தெரிவித்தார். இந்தியா கூட்டணிக்கு தலைமை ஏற்க அழைப்பு வந்தால் அதனை ஏற்பீர்களா என்ற கேள்விக்கு தனது உயரம் தனக்கு தெரியும் என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பதிலளித்தார். அதேபோல் மத்திய பாஜக அரசானது ஜனநாயகத்திற்கும் கூட்டாட்சிக்கும் மதிப்பு அளிக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், மக்களிடையே விதைக்கப்படும் நல்ல கருத்துக்கள்தான் நாட்டின் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என கூறினார். தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை மத்திய அரசு ஓரவஞ்சனையுடன் அணுகுவதாக சாடிய அவர், செயற்கை நிதிச்சுமையை தமிழ்நாட்டுக்கு மத்திய பாஜக அரசு ஏற்படுத்துகிறது என்று கூறினார். பாஜக ஆட்சி ஒன்றியத்தில் ஆளுகிறது. எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை எந்த அளவுக்கு வஞ்சகத்தோட ஓரவஞ்சனையோட அவங்க அப்ரோச் பண்ணுறாங்கன்னு அதெல்லாம் உங்களுக்கு நான் விளக்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நன்றாக அது தெரியும். கவர்னர்கள் மூலமாக நிர்வாக சிக்கல்களை ஏற்படுத்துறதில் தொடங்கி செயற்கையான நிதி சுமையை உருவாக்கி மாநிலங்களை முடக்க நினைக்கிற வரைக்கும் அத்தனை செயல்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்ச பாலிடிக்ஸ். மேலும் பொருளாதார வளர்ச்சி மட்டுமின்றி எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்துபட்ட வளர்ச்சியை தமிழ்நாடு எட்டியுள்ளது என்றும், நாட்டில் 11.9% பொருளாதார வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த மாநிலமும் சாதிக்க முடியாத ஒன்று என்றும் பெருமிதம் தெரிவித்தார். 11.19% வளர்ச்சி என்பதை தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலத்தால சாதிக்க முடிஞ்சிருக்கு. அதுவும் எப்படிப்பட்ட சூழல்ல இதை நாங்க சாதிச்சிருக்கோம். தமிழ்நாட்டை பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸை அடையாளமா தமிழ்நாடு இன்றைக்கு வளர்த்திருக்கு. அதுவும் ஒரு தரப்புக்கான வளர்ச்சி இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் என்ற பரந்துபட்ட வளர்ச்சி. மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணம் விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.